சொல்றேன்லங்க, வேண்டாங்க. புடிங்க நீங்க. சொன்னா கேளுங்க. புடிங்க. வேண்டாங்க ப்ளீஸ்ங்க. வேண்டாம். அட. ஏங்க எப்படி வேர்த்திருக்கு பாருங்க, இப்படிதான் இருக்கும். வேண்டாங்க. இன்னொரு தடவையா? வேண்டாங்க. அட என்னங்க நீங்க? It's the one and only Digo Double G. சொல்றேன்லங்க, வேண்டாங்க. புடிங்க நீங்க. डैमेज आना पीस नानु जोकर இப்போ ஹீரோ ஆன என்னடா காண்டா மிருகம் கக்கூசு போன மாதிரி ஒரு சவுண்ட். என்ன விலை அழகே, சொன்ன விலைக்கு வாங்க வருவேன், விலை உயிர் என்றாலும் தருவேன். டேய் ஒரு 50 ரூபா இருந்தா கொடுத்துட்டு கூட்டின்னு போங்கடா. இருக்காங்களே இந்த 5 பேர் கொண்ட ஃப்ரெண்ட்ஷிப் எப்பவுமே வேற மாதிரி இருக்கும். இவங்க 5 பேரையும் ஒருத்தருக்கு ஒருத்தர் எவனும் விட்டு கொடுத்துக்க மாட்டான். முட்டாளின் திரள் இங்கே நின்று கொண்டிருக்கிறது. யாழினி தேவதை சார், அவளை மிஸ் பண்ண கூடாது. நிச்சயமா சொல்றேன், யார் பார்த்தாலும் அவளை வேண்டாம்னே சொல்ல முடியாது. கல் எடுத்து அடிச்சு அவளை துரத்த வேண்டும் என்பது போன்ற ஒரு கியூட்னஸ் அவகிட்ட இருக்கும். நீங்க வேணா இப்படி பாடுங்க, நான் அப்படி திருப்பி படுக்கிறேன். பூஞ்ச புண்ட மாதிரி வச்சிருக்காதடா புண்ட. ஹேண்ட்ஸம் புண்டை அவரு, ஏன்டா சொன்னி? ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பிறக்கும் போது தனியாக தான் பிறந்தோம், ஆயிருக்கும் போதும் தனியாக தான் இருக்கிறோம், நாளைக்கு சாகும் போதும் தனியாக தான் சாக போகிறோம். என்னதான் பெத்த அப்பா அம்மாவாக இருந்தாலும், கூட நண்பர்கள் ஃப்ரெண்ட்ஸு, உயிருக்கு உயிரான லவ் இருந்தாலும் டோரை லாக் பண்ணிட்டு தான் எல்லாரும் ஆகியிருப்பாங்க. இதுதான் தனிமையில் தான் வாழ்க்கையே போகும். தனியாக ஒரு மனிதனும் தனிமையில் ஆகியிருக்கும் போது எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அதை சிந்திச்சு பார்க்கும்போது தான் ரொம்ப வருத்தமாக இருக்குது. என்னங்க இதில் என்ன போட்டி போகிறோம, நம்ம வரும்போது என்னத்தை எடுத்துகிட்டு வந்தோம், போகும்போது என்னத்தை கொண்டு போகிறோம்? சொல்லுங்கள். எல்லாமே பக்கெட்டு டப்பா எல்லாம் இங்கேயே இருக்குது. என்னத்தை நம்ம போகும்போது